all, welcome to my channel. இன்னைக்கு வந்து இந்த வீடியோல வந்து நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம் இது பின் குஷன் எப்படி பண்றீங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி வீடியோ தான். பட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. அதாவது எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த பின் குஷன் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பின் குஷன்னா நம்மளோட அந்த டெய்லரிங்கு தேவையான பின்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல குத்தி வைக்கிற மாதிரி ஒரு துணி. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக். இது லென்த் வந்து ஒரு 7 inches, பிரெத்து வந்து ஒரு 7 inches. 4 பக்கமும் ஒரே அளவில் இருக்க ஒரு 2 ஸ்கொயர் பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக்கை நம்ம இந்த மாதிரி ஒன்றா வச்சு தைக்கிறோம். ஓகே, ஸோ மேலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட் தையல் போட்டு கரெக்டாக அந்த கார்னர் வரும்போது அந்த இடத்த நீடில் ட்ராப் பண்ணி ஃபூட்டை லிஃப்ட் பண்ணி ஒரு ஸ்கொயர் பீஸ் மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக தைக்கணும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 inchக்கு ஒரு ஓப்பனிங் வச்சு அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் காட்டன் வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து மெட்டல் பாடி மிஷினாக இருந்தால் நீங்கள் மேக்னெட் யூஸ் பண்ணலாம். இல்லை ஜெனோமி மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கைண்ட் ஆஃப் மிஷின், அந்த மாதிரி மிஷின்ஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் பின் குஷன் வந்து டைப் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ மெட்டல் மாயாக இருந்தாலும் சரி, இல்லை ஜெனோமி மாதிரி பிளாஸ்டிக் மாடலாக இருந்தாலும் சரி, இந்த பின் குஷன் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இன்னும் ஒரு எண்டிங் 4th கார்னர் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 inch ஓப்பனிங் விட்டுட்டு ரஃப் அடித்து இதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா துணியோட ராங் சைடு. இதை டேர்ன் பண்ணி துணியோட ரைட் சைடுக்கு இப்போ நம்ம திருப்ப போகிறோம். ஸோ இந்த எல்லா சைடில் இருக்க கார்னர்ஸை வந்து கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு இந்த பில்லோ டைப் ஸ்டைல் வந்து நல்லா டேர்ன் ஆகும். நல்லா இந்த குஷன் வந்து நல்லா இருக்கும். அந்த கார்னர்ஸ் வந்து நீட்டாக வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விரலை விட்டு நம்ம இதை கம்ப்ளீட்டாக டேர்ன் பண்ணிவிடுங்க. டேர்ன் பண்ணி முடித்த பிறகு இன்னும் உங்களுக்கு பாயிண்டி டிப் கரெக்டாக வரலன்னா ஒரு ஷார்ப் சிசர்ஸ் இல்லை பென் ஆர் பென்சில் ஏதாச்சும் வச்சு அந்த பாயிண்டி டிப்பை நல்லா கொஞ்சமாக நீங்கள் குத்தி விடும்போது அந்த பாயிண்ட் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா விசிபிளாக அழகாக தெரியும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த குஷன் ஸ்டைல் வந்து நல்லா இருக்கும் பார்க்கவே. ஓகே, இந்த சின்ன கரெக்ஷன்ஸ் சின்ன விஷயங்கள் நீங்கள் பார்த்து பண்ணும்போது உங்களுக்கு அவுட்புட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி 4 கார்னர்ஸ்லேயும் நான் இந்த மாதிரி சிசர்ஸை வச்சு நான் வந்து பாயிண்ட் டிப்பை வெளியே எடுக்கிறேன். ஸோ ஒன்ஸ் வந்து எடுத்து முடித்த பிறகு இதில் வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து வீட்டில் இருக்க ஏதாச்சும் ஒரு காட்டன் இந்த மாதிரி இருந்தால் அதை வந்து ஸ்டஃப் பண்ணலாம். என்கிட்ட வந்து வீட்டில் காட்டன் இல்லைன்னு நினைக்கிறவங்க நம்ம டெய்லரிங்கில் தைச்சி போட்ட சின்ன பீசஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சு கூட இதில் நீங்கள் ஸ்டஃப் பண்ணலாம். எது இருந்தாலுமே நல்லா வந்து ஊசி வந்து நல்லா உள்ளே இறங்கும். ஸோ காட்டன் தான் வைக்கணுன்றது அவசியம் இல்லை. எனி கைண்ட் ஆஃப் ஸ்டஃபிங் யூ கேன் கிவ். இப்போ நான் இதில் வந்து காட்டன் வந்து அடைக்கிறேன். ஸோ நீங்கள் சின்ன துணியை வந்து கட் பண்ணி போடுறதெல்லாம் எடுத்து வச்சு இந்த மாதிரி பின் குஷன் செய்யலாம். இது வந்து பின் குஷன் மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்க டஸ்டராக கூட யூஸ் பண்ணலாம். வீட்டில் வந்து செவுத்தில் வந்து சாக்பீஸில் வந்து எழுதிட்டாங்கன்னா நீங்கள் வந்து இந்த டஸ்டராக கூட அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து ஸ்டஃப் பண்ணி முடித்த பிறகு இந்த மாதிரி இதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுருங்க. ஸோ இதை வந்து கட்டுறதுக்கு வந்து ஒரு சாட்டின் ரிப்பன் நான் எடுத்திருக்கேன். இந்த சாட்டின் ரிப்பனை வந்து நம்ம அட்டாச் பண்ணி இதை நம்ம கட்ட போகிறோம். ஸோ இது சாட்டின் ரிப்பன் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க டஸ்டர் மாதிரி நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு சின்னதாக இருந்தால் போதும். அது எவ்வளோ இருக்குதோ அதே சைஸ், அதாவது அந்த குஷன் எவ்வளோ சைஸ் இருக்கோ அந்த சைஸ் சாட்டின் ரிப்பன் நீங்கள் கொடுத்தாலே அவங்க குழந்தைங்க கையை விட்டு ஹேண்டில் மாதிரி யூஸ் பண்ணி அதை ரப் பண்ண யூஸ் ஆகும். ஸோ இப்போ இதை தைச்சி எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இதில் ஓப்பனிங்கில் வந்து நம்ம சின்னதாக விட்டுருக்கோம் இல்லையா, அது மேலே ஒரு தையலை போட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி சாட்டின் ரிப்பன் எடுத்துங்க. சாட்டின் ரிப்பன் நடுவில் சென்டரில் இந்த பின் குஷனை வச்சு இதோட 2 ஓரங்கள்லையும் சின்னதாக ஒரு தையல் போட்டு நல்லா ரஃப் அடிச்சிட்டிங்கனாலே போதும். ஸோ ஜஸ்ட் லைக் தட் அந்த சாட்டின் ரிப்பன் மேலே வச்சு இந்த மாதிரி நம்ம ரஃப் அடிக்கிறோம். ஓகே, ஸோ 2 பக்கமும் இதே மாதிரி நம்ம தைக்க போகிறோம். ஸோ ஊசிலாம் வந்து கீழே இல்லை துணியில எங்கேயும் குத்தி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன பின் குஷன் நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா இதில் வந்து ஊசியெல்லாம் நீங்கள் குத்தி வைக்கும்போது கண்டிப்பாக எங்கேயும் காணா போகாது. உங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பின் குஷன் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நான் மிஷினில் எப்படி டைப் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் என்னோட தையல் மிஷின். நான் ஏற்கனவே ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ண பின் குஷன் இது. எவ்வளோ பின்ஸ் குத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இதே மாதிரி நான் இதை கட்ட போகிறேன்.
ஸோ இப்போ நம்ம புதுசாக தைச்சோம் இல்லையா, அதை வந்து இது பக்கத்தில் வச்சு இந்த ஹோல் வழியாக கையை விட்டு நம்ம இதை டைட்டாக வந்து டைட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இது டைட்டாக கட் பண்ணால் நம்ம பென் குஷன் ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் வீடியோ தான், நிறைய பேர் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாலும் நான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பரவாயில்ல, நல்லாயிருக்கு, இன்னும் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு தெரிய வரும் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு. ஸோ அடுத்த வாட்டி இன்னொரு அழகான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். See you next time. Take care. Bye-bye.